அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. 27/10/2020 அதிகாலை 4 மணி வானிலை அறிக்கை. இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான காலை வானிலை அறிக்கை பார்க்கலாம். இன்று முதலில் எங்கெங்கு மழை வாய்ப்புள்ளது என்பதை பார்க்கலாம். இன்று தென் தமிழக மாவட்டங்களாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யும். இந்த இடங்கள் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பல பகுதியில் பெய்யும். அதேபோல் தெற்கு கேரளாவில் இன்று நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் டெல்டா மாவட்ட கடற்கரையோரமெல்லாம் இன்று நல்ல மழை பெய்யும். உள் தமிழக மாவட்டங்களில் இன்று மழையானது பெரும்பாலான இடங்களில் இருக்கும். ஆனால் அந்தளவிற்கு பெரிய பரப்பளவில் கம்மியாக இருக்கும். ஒரு சில இடங்களாக பெய்து கொண்டிருக்கும். 27ஆம் தேதி இன்று முதல் திருவள்ளூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட கடலோர பகுதிகள் முதல் மழை தொடங்கும். இன்று முதல் காலை ஒரு 10 மணியிலிருந்து மேகக்கூட்டங்கள் உருவாகி மதியம் ஒரு மணி 2 மணி வாக்கில் மழையாக தொடங்கி பல இடங்களில் இரவு கனமழையை கொடுக்கும். இன்று இரவு தான் அதிகபட்சமாக பல இடங்களில் கனமழையாக இருக்கும். நேற்றெல்லாம் நாம் அறிவித்தது போலவே தென் தமிழகத்தில் மழை. ஆனால் கிழக்கு கடலோரம் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கிழக்கு கடலோரத்தை மட்டும் தவிர்த்தது மற்ற எல்லா பகுதிகளுக்கும் பெய்தது. பெரும்பாலான இடங்களில் கனமழையானது பெய்தது. அதுவும் தென் தமிழக மாவட்டங்களில் தான் கனமழையானது பதிவானது. அந்த வட தமிழக மாவட்டங்கள் கூட அவ்வளோ பெரிய மழை இல்லை. டெல்டாவுக்கு மழை இல்லை. டெல்டாவில் அந்த நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் சொல்லியிருந்தோம். அந்த வேதாரண்யம் பகுதியில் ஓரளவுக்கு மழை பெய்துள்ளது. சுற்று வட்டார பகுதியில் நல்ல மழையானது பதிவாகி இருக்க வேண்டும். நேற்றானது மேகக்கூட்டங்கள் பதிவானது. அதன் அடிப்படையில் சொல்கிறேன், வேதாரண்யத்தில் மழை பெய்ததாக எந்த ஒரு தகவலும் வரவில்லை இதுவரைக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேற்று மதியத்தில் ஓரளவுக்கு மழை பெய்ததாக வெதர் ரேடாரில் காட்டியது. நேற்று ரேடார் பார்த்ததில் கரெக்டாக நேற்று 2 மணி 3 மணி வாக்கில் மழையானது பதிவாகி வந்தது. அந்த மேகக்கூட்டங்களை கூட நான் உங்களுக்கு கம்யூனிட்டி பாக்ஸில் போட்டிருந்தேன். அதேபோல் நம்ம ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்துலேயும் நம்ம போட்டிருந்தோம். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இதேபோல் மழை பதிவாகுமா அப்படின்னு பார்க்கலாம். இன்று வந்து வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த பகுதிகளெலாம் மழை இருக்கும். கனமழையாக இருக்கும். அழுத்து பெய்யும். சிவகங்கை மாவட்டத்தில் கூட இன்று நல்ல மழை பெய்யும். நேற்று சிவகங்கை மாவட்டத்துக்கு எதிர்பார்த்தோம். சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பகுதியில் மழை எதிர்பார்த்துருந்தோம். அதேபோல் வட உள் தமிழக பகுதியில் மழை எதிர்பார்த்துருந்தோம். கர்நாடகா எல்லையோர பகுதியில் மழை எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அந்த பகுதிகளில் ஓரளவுக்கு மழை இல்லை. ஆனால் சில இடங்களில் மழை பெய்திருக்க வேண்டும். ஆனால் பல இடங்களில் ஒதுக்கியே இருந்தது. இந்த நிலையில் இன்று அதே பகுதியில் நேற்று அறிவித்த அநேக பகுதிகளிலுமே தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்திற்கும் இன்று பரவலாக நல்ல மழையானது இருக்கிறது. என்னவென்றால் தென் தமிழகத்துக்கு அதிகமான மழை கிடைக்கும். வாய்ப்பு தான், உறுதி அல்ல. உறுதியான இடம் என்பது தென் தமிழகம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கெல்லாம் கனமழையே பெய்யும் என்று. தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இன்று கனமழை இருக்கிறது. அதேபோல் டெல்டாவில் ஒரு சில இடங்கள் தான். இந்த டெல்டா மாவட்டத்தில் மட்டும் ஒரு சில இடங்கள் ஏன் சொல்கிறேன்னா, அங்கே வந்து அதிகமான மழை பொழிவு இருக்காது. ஆனால் கடலோரத்தில் மழை இருக்கும். கடலோரத்தை மட்டும் மழை இருக்கும். மற்றபடி டெல்டாவில் மிகப்பெரிய மழை இருக்க வாய்ப்பில்லை. டெல்டாவில் டெல்டாவுக்கு உள்ள பகுதிகள், உள்பகுதிகளில் மழை அந்த அளவுக்கு பெரிய மழை பெய்ய வாய்ப்பில்லை. இருந்தாலும் நாளை முதல் 28ஆம் தேதி கனமழையே இருக்கிறது பல மாவட்டங்களுக்கு. அதேபோல் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையும் 28ஆம் தேதி தொடங்குவதில் எவ்வித மாற்றம் இல்லை. அது வடகிழக்கு காற்றாக வரும் என்று நம்ம முன்னாடியிலே சொல்லியிருக்கிறோம். அதில் எவ்வித மாற்றம் இல்லை. இன்றே வடகிழக்கு காற்றாக துவங்கியிருக்கிறது. தமிழகத்தில் பெரும்பாலான கடலோர பகுதிகளில் வடகிழக்கு காற்றாக வந்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் தென்மேற்கு பருவமழை இனிமேல் நம்மளுக்கு எந்த ஒரு இடையூறும் கொடுக்காது. அது விட்டு விலகி சென்று விட்டது. இன்னும் படிப்படியாக பின்வாங்காத இடத்துல இன்னும் மேற்கு காற்று அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் அந்த காற்றெல்லாம் இன்னும் பல இடங்களில் பின்வாங்கி இன்று வந்து பரப்பளவில் இன்று வந்து மதியத்திற்கு மேலே முழுவதுமாக வடகிழக்கு காற்றாக தமிழகம் முழுவதுமே இருக்கும். கிழக்கு திசையிலேருந்தும் மேகம் வரும். மேற்கு திசையிலேருந்தும் மேகம் வரும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மழை இருக்கிறது உள் தமிழக பகுதிகளில். தென் தமிழகத்தில் உள்பகுதியில் இன்று நல்ல மழை பெய்யும். அதேபோல் திருநெல்வேலியில் இன்று நல்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகள், மாநகர பகுதியில் இன்று நல்ல கனமழை வெளுத்து வாங்கும். திருநெல்வேலிக்கு தான் அதிகமான மழை. டாப் 1 மாவட்டம் என்பது திருநெல்வேலி. கன்னியாகுமரியோட மேற்கு தொடர்ச்சி மழை டாப் 1 இடத்த பிடிக்கும். அதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை பெய்யும். நல்ல மழை இன்று பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய கடலோர பகுதியில் ஒரு சில இடங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதியில் இன்று நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, இந்த பகுதியில் நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் நேற்று அறிவித்திருந்தோம், ராஜபாளையம் மலைத்தொடரில் மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். சிவகிரி மலைத்தொடரில் மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம்.
அதேபோல் அங்கேயும் இரவு நேரத்தில ஒரு 11, 12 மணி வாக்குல குடுத்தது. அந்த வெதர் ரேடார் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வந்திருந்தோம். அப்ப நம்ம சொன்னதன் அடிப்படையில நேற்றெல்லாம் ராஜபாளையத்தில மழை பெய்து விட்டது. இன்றும் அதேபோல் எதிர்பார்க்கலாம். கனமழையாக எதிர்பார்க்கலாம். 27ஆம் தேதி இன்றளவில நம்ம நீண்ட காலமாக அறிவித்த தேதி இதுதான். கண்டிப்பாக கிழக்கு காற்றும் வர ஆரம்பித்து விட்டது. நேற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டு கடற்கரையின் மீது ஏறும் சொல்லியிருந்தோம். அது நேற்றோ அல்லது இன்றோ அல்ல. அது என்னைக்கென்றால் நவம்பர் 5ஆம் தேதி தான் அப்படி சொல்லியிருந்தோம். நவம்பர் 5ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழக கடற்கரையின் மீது ஏறும்னு சொல்லியிருக்கிறோம். அதில் எவ்வித மாற்றம் இல்லை. தமிழக கடற்கரையின் மீது ஏறுவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது காற்று சுழற்சியோ அல்லது ஒரு தாழ்வு பகுதியோ இருந்து கொண்டு தமிழக கடற்கரையின் மீது ஏறுவதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அப்படி ஏறும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல கனமழையை கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதுமே மழை இருக்கிறது. நவம்பர் 5, 6 தேதிகளில் நல்ல கனமழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைக்காலம். இப்போது 27, 20 இப்போது வரை வடகிழக்கு பருவமழை துவங்கவில்லை. ஆனால் காற்று மட்டுமே வந்து கொண்டு இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கவில்லை. அறிவித்த பின் தான் நிச்சயமாக 29, 30 தேதி வரை மழை பெய்யும். 31 மழை இருக்கும். நவம்பர் 1, 2 தேதி வரை மழையானது சற்று குறைந்திருக்கும். நவம்பர் 3 தேதி முதல் மீண்டும் கனமழையாக வலுத்து பெய்யும். கனமழை, அதாவது மிக கனமழை. தீவிர வடகிழக்கு பருவமழை என்பது வரக்கூடிய நவம்பர் முதல் வாரம் 4ஆம் தேதி. நவம்பர் 4ஆம் தேதி தீவிர வடகிழக்கு பருவமழை, அதிதீவிர கனமழை நவம்பர் 4ஆம் தேதி எல்லாம் தென் தமிழகத்தில் பெய்து கொண்டிருக்கும். தென் தமிழக மாவட்டங்கள் தான் இந்த சுற்று மழை அதிகமான பெய்யும். அதேபோல் அடுத்து வரக்கூடிய சுற்றெல்லாம் வட தமிழகம் டெல்டாவிற்கு அதிகமான மழையை கொடுக்கும். தென் தமிழகத்திற்கு அதிகமான மழையை கொடுக்கும். வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும் வகையிலே அமையும். கண்டிப்பாக போன வட்டம் 2019 போல் டிசம்பரில் ஒட்டுமொத்தமாக குமரி கடலிலே பயணித்தது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் தற்போது இருக்காது. இந்த வட்டம் அதிகமான மழை என்பது அதிகமான தாழ்வு பகுதிகள்லாம் நம்ம தமிழக கடற்கரை மீது தான் ஏறும். அதற்கு ஒரு உதாரணமா இப்ப வரக்கூடிய நவம்பர் முதல் வாரத்தில ஒரு 5ஆம் தேதி வாக்குல ஒண்ணு வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதுவுமே தமிழக கடற்கரையின் மீது ஏறும். நவம்பர் 5ஆம் தேதி வாக்குல தமிழக கடற்கரையின் மீது ஏறும். அது டெல்டாவா இருக்கலாம், அது தென் தமிழகமா இருக்கலாம், அல்லது வட தமிழகமா இருக்கலாம். இனிமே ஆந்திரா, ஒடிசாவா போகும்னு இத சொல்ல முடியாது. வாய்ப்பே இல்ல. ஏதேனும் மாற்றம் இருந்தா சொல்றேன். கண்டிப்பா 100% இது தமிழகத்துக்கு வரதான் வாய்ப்பு. அப்படி வரும்போது கண்டிப்பாக நவம்பர் 5ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்திற்கு மிக கனமழை, அதிதீவிர கனமழை. போன வட்டம் வடகிழக்கு பருவமழை பெஞ்ச மழையெல்லாம் நீங்க கணக்கிட்டுருப்பீங்க. தென் தமிழக விவசாயிகள் அந்த மாரி மழையெல்லாம் பெய்யும். வரக்கூடிய நாட்கள் அந்த மாரிலாம் அமையும். கண்டிப்பா இந்த தாழ்வு பகுதியானது குமரி கடல மையம் கொண்டாலும் சரி, மன்னார் வளைகுடாவில மையம் கொண்டாலும் சரி, கண்டிப்பாக திசையான் விலை, சாத்தான்குளம், கன்னியாகுமரிக்கெல்லாம் மழை கிடைக்கும். மழை இல்லாத நாட்கள் இருக்காது. இனிமே சாத்தான்குளம், திசையான் விலை, அந்த வள்ளியூர் பகுதி, இந்த பகுதி திருநெல்வேலியோட கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளும், திருநெல்வேலியோட மையப்பகுதியும் இனிமேல் நல்ல மழை காலம்தான். பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளோட இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்றெல்லாம் தமிழகத்தில் பல இடங்களில் பதிவாகும். அதேபோல் 28ஆம் தேதி அதை விட சிறப்பான மழை என்பது தென் தமிழகம் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே 28, 29 தேதிகளில் நல்ல மழை பெய்யும். அக்டோபர் 28, 29 தேதிகளில் நல்ல மழை வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. விவசாயத்திற்கு ஏற்ப மழையே இருக்கும். இந்த ஆண்டுக்குரிய நவம்பர் முதல் வாரம், 2வது வாரம் வரை இந்த சிஸ்டத்தினால் மழை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த சுற்று மழையானது ஓயாது. நேற்றே அறிவித்தது தான். நவம்பர் 11ஆம் தேதி வரை, 12ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக இந்த சுற்றின் மூலமாக மழை கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் சிஸ்டம் தீவிரமாக விரைந்து வந்தால் கண்டிப்பாக ஒரு நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் டேட் சொல்லியிருந்தோமா, அது ஒரு நவம்பர் 9, 10 தேதி வரைக்கும் மழை கொடுக்கும். ஆனாலும் மழை இருந்து கொண்டே இருக்கும். வெப்பச்சலன இடிமழையாக தினசரி மாலை இரவு வந்து விட்டால் மழை இருக்கும். என்னவென்றால் உங்களுக்கு இப்போது சார் மழையே இல்லை சார், தினமும் சொல்கிறீங்க மழையே இல்லை, பெய்ய மாட்டேங்குது, மேகம் வருது போயிடுது, இந்த சூழ்நிலை எப்போது மாறும், தமிழகத்திற்கு எப்போது நல்ல மழையானது கிடைக்கும் அப்படின்னு கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, முதல்ல எல்லா இடத்துக்கும் பரவலாக மழை பெஞ்சாதான் அடுத்தடுத்தது மேகக்கூட்டங்கள் உருவாகும். ஆனால் தற்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையானது எங்கும் இல்லை. மழையானது பெய்யும் இடங்கள் ஒரு இடம், உருவாகிற இடம் என்பது ஒரு இடம். காற்றானது பயணிக்கும் திசை வேகம் ஒரு இடம், மழை பெய்யும் ஒரு இடம். என்னன்னா காற்றானது முதல்ல வரக்கூடிய காற்று வெப்பநிலையின் மூலமாக தான் மழையாக பெய்கிறது. காற்றானது வெப்பநிலை மட்டும் சாதகம் அல்ல. காற்றானது ஒரு இடத்துல இருந்து காற்றானது வெப்பநிலை அதிகமான ஈரப்பதத்தை கொண்டு வரக்கூடிய காற்று தான். அதுதான் மழை கொடுக்கும். ஈரப்பதம் அதிகமாக எந்த காற்று இருக்கிறதோ அதான் மழை கொடுக்கும். ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய காற்றுகள் என்பது நவம்பர் 5, 6 தேதிகளில் வரும்.
அப்படிங்கும்போது நல்ல கனமழை இருக்கும். ஈரப்பதம் கம்மியான காற்று தான் தற்போது வருகிறது. அதான் நம்ம சொல்லியிருந்தோமே, கடந்த அதாவது 24ஆம் தேதி கூட சொல்லியிருந்தோம். 23ஆம் தேதி கூட சொல்லியிருந்தோம். வடகிழக்கு காற்று தீவிரம் இல்லாத வடகிழக்கு காற்றா வருகிறது. ஈரப்பதம் அதிகம் இல்லாத காற்றா வருகிறது. காற்றானது தீவிரமாக தமிழ்நாடு முழுவதும் உள்நுழையும் போது தான் நம்மளுக்கு அதிகமான மழையே கிடைக்கும். அதேபோல் ஏதேனும் தீவிர தாழ்வு பகுதியோ, தாழ்வு மண்டலமோ ஒண்ணு அமைந்தால் தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் சிறப்பான மழை என்பது இருக்கும். அந்த மாரி நிகழ்வுகள்லாம் நவம்பர் 3வது வாரம், 4வது வாரம் நம்மளுக்கு தொடர்ந்து 2 வாரங்கள் நவம்பர் 11ஆம் தேதி வரை இந்த சுற்று மழை. நவம்பர் ஒரு 11, 12, 13 தேதி வரை ஒரு மழையானது கம்மியா இருக்கும். தீபாவளிக்கு இரவு முதல் மழை இருக்கிறது. தீபாவளி இரவு முதல் மீண்டும் தமிழகத்திற்கு பரவலான இடிமழை இருக்கும். அடுத்த சுற்று மழை அது. தீபாவளி இரவுல ஆரம்பிக்கிற மழை தொடர்ந்து 1 வாரத்துக்கு மழை இருக்கும். இரவு தான் தீபாவளிக்கு இரவு தான் ஒரு நல்ல கனமழை இருக்கிறது தமிழ்நாட்டில். அந்த சிஸ்டம் தீவிரமாக கூட வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமாக கூட தமிழக கடற்கரை மீது ஏற வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வாய்ப்பு தான். அதே நேரம் நவம்பர் அப்படிங்கும்போதுமே அந்த சிஸ்டம்னா நவம்பர் 3வது வாரம் ஆயிரும். இந்த 3 வாரத்துக்குள்ள 2 சிஸ்டம் வேணிக்கு நம்ம சொன்னதன் அடிப்படையில, நம்ம அன்றே அறிவித்திருந்தோம். முதல் சிஸ்டம் வருகிறது. நவம்பர் முதல் வாரம் 2வது வாரத்தில ஒரு சிஸ்டம். அடுத்ததாக நவம்பர் 3வது வாரம் ஒரு சிஸ்டம். நவம்பர் 4வது வாரம் ஒரு சிஸ்டம். மொத்தத்துக்கு 4 சிஸ்டம் 4 வாரங்கள்ல. குறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம சொன்னதில எவ்வித மாற்றம் இல்லை. டிசம்பர்லயும் அதே மாரி 4, 5, 6, 7 சிஸ்டமே வரும். தொடர்ந்து பின்னாடி அடுக்காக வரும். ஜனவரி முதல் வாரம், 2வது வாரம், 3வது வாரம் வரை மழை நீடிக்கும். 3வது வாரத்தில் இறுதி நாட்கள் 3வது வாரத்தில் ஒரு பாதி நாட்கள எடுத்துக்கலாம். வடகிழக்கு பருவமழையானது பின்வாங்குவதில் ரொம்ப தாமதம் அடையும் இந்த வருடம். டிசம்பர் இறுதி நாட்கள்ல கனமழை பெய்யும். நவம்பர் இறுதி நாட்கள்ல கனமழை பெய்யும். டிசம்பர் முதல் வாரம், 2வது வாரத்தில நல்ல கனமழை இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை இருக்கிறது. எங்கேயும் ஒதுக்கவில்லை. எல்லா பகுதிக்குமே மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல கேட்டு வாருங்கள். கேட்டு பயன்பெறுங்கள். புரிந்து கொள்ளுங்கள். என்னால் ஃபோன் கால்கள்ல அடிக்க ஒருக்க ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. செல்ஃபோன்ல தினமும் கால் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா, நான் ஒரு கம்யூனிட்டி பாக்ஸ்ல நாங்க ஒரு நம்பர் குடுத்துருந்தோம். அந்த நம்பர்ல நீங்க ஃபோன் போடுறத விட WhatsAppல மெசேஜ் அனுப்புனா உங்களுக்கு விரைந்து நாங்க செய்திய அனுப்புவோம்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் தவிர்த்துட்டு இன்னமும் பல நண்பர்கள் ஃபோன் கால் பண்றீங்க அப்புட்னா கண்டிப்பா எங்களால பதில் சொல்ல முடியாது எல்லாருக்கும். ஒரே நேரத்தில எல்லாரும் ஃபோன் போடுறனால, எங்களால ஒருத்தருக்கு வேணா பதில் அளிக்க முடியும். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில பதில் அளிக்க முடியாது. ஆகையினால் வரக்கூடிய உங்களுக்காக ஒதுக்கி நான் வரக்கூடிய ஒரு வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் லைவ் நேரலையாக ஓடும். அந்த லைவ்ல கீழ கமெண்ட் பாக்ஸோ அல்லது ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்கும். லைவ் சாட்ன்னு ஒண்ணு இருக்கும். நீங்க அந்த லைவ் சாட் நீங்க வந்து நம்ம லைவா பார்க்க ஆரம்பிச்சாலே, அந்த லைவ் சாட் உங்களுக்கு தானா தெரிய ஆரம்பிக்கும். அதில நீங்க கேள்வி கேட்கலாம். நான் லைவ் சாட்ல சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, நீங்க வரிசைக்கா ஒவ்வொருத்தருக்கா இடம் குடுக்கணும். நீங்க எல்லாட்ல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. லைவாக அதாவது நம்ம யூடியூப் சேனல்ல முதல் லைவாக நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு லைவாக நான் உங்களிடம் பேசுகிறேன். நான் நேரலையாக உங்களிடமே பேசுகிறேன். அந்த மாரியான ஒரு ஏற்பாடு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களிடம் நேரலையாக பேசுகிறேன். நீங்கள் மழை சம்பந்தமான டவுட்களை கேட்கலாம். அதே நேரம் எந்த பகுதியில மழை பெய்யும் சார்? எங்க பகுதியில மழை பெய்யுமா? என்ற தகவலையும் கேட்கலாம். அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதற்கான முழு வேலையும் தொடங்கி மதியம் ஒரு 11 மணி காலை அதிகாலை அல்லது உங்களுக்கு எந்த டைம் பிடிக்குதோ அந்த டைம் வச்சுக்கலாம் லைவாக, நேரலையாக. உங்களுக்கு ஈவினிங் டைம் வேணுமா? இல்ல காலை டைம் வேணுமா? ஏதோ ஒரு டைம். அதாவது காலை 10 மணிலேருந்து ஒரு 11 மணிக்குள்ள வச்சுக்கலாமா? அல்லது மாலை ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள வச்சுக்கலாமா? லைவ் நேரலையாக 1 மணி நேரம். அது நீங்க உங்களுடைய புடிச்ச மணி நேரத்த நம்ம வரக்கூடிய நாட்கள்ல ஒரு ஓட் செலக்ஷன் பண்ணுவோம் இன்னும் ஒரு 3 நாள்ல. அதில உங்களுக்கு பிடிச்ச நேரத்த பதிவு செய்யுங்க. அதில எந்த மணி நேரம் அதிகமா வருதோ, அந்த மணி நேரத்தில நம்ம லைவ் ஆரம்பிச்சிடலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று வந்து செவ்வாய்க்கிழமை ஆகிறது. இனியும் ஒரு 6 நாட்கள் பொறுமையா இருங்கள். கண்டிப்பாக நான் இன்னும் ஒரு 5 நாட்கள் பொறுமையா இருங்கள். உங்களுக்கு நான் நேரலையாகவே பதில் அளிக்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் எப்படி இருக்கிறது என்பதை தொடர்ந்து கேட்டு வாருங்கள். மதிய வானிலை அறிக்கை கண்டிப்பாக வரும். சப்ஸ்கிரைப்